கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம், அவனது கல்வியே எங்கும் அவனுக்கு உணவும் மரியாதையும் தரும். அறிவில்லாதவர் முன் அறிவுரை கூறுவது களர் நிலத்தில் பெய்த மழையைப் போல எந்த பயனும் தராது. சிறிய விதை பெரிய ஆலமரமாக வளர்வது போல ஒருவன் செய்யும் சிறு உதவியே அவனுக்கு பெரிய புகழைத் தரும். அறிவுடையார் தமக்கு வரும் துன்பத்தை முன்கூட்டியே அறிந்து காத்துக் கொள்வர், அறியாதவரே துன்பத்தில் சிக்கி வருந்துவர். குலப்பெருமையை விட ஒழுக்கமே சிறந்தது. ஒழுக்கம் தவறியவன் எவ்வளவு உயர்ந்த குலத்தில் பிறந்தாலும் மதிக்கப்பட மாட்டான். பாம்பின் கால் பாம்பறியும் என்பது போல ஒருவருடைய மனதின் ரகசியத்தை அவரோடு நெருக்கமானவரே நன்கு அறிவர். 1000 உறவுகள் இருந்தாலும் இக்கட்டான நேரத்தில் உதவும் ஒருவனே உண்மையான உறவினனாக கருதப்படுவான். தகுதியற்றவர்களுக்கு தரும் உயரிய பதவி குரங்கின் கையில் கிடைத்த பூமாலை போல சிதைந்து போகும். தீயவர்களுடன் சேரும் நல்லவனும் தீயவனாகவே கருதப்படுவான். கரியுடன் சேர்ந்தால் வெள்ளை துணியும் கருப்பாகும். மன தூய்மை இல்லாதவர் செய்யும் தானம் ஓட்டை பாத்திரத்தில் ஊற்றிய பால் போல வீணாகிவிடும். பிறர் செய்த சிறு உதவியையும் மறக்காமல் போற்றுவதே ஒருவனை உயர்ந்த மனிதனாக அடையாளப்படுத்தும். ஆழம் தெரியாமல் காலை விடாதே என்பது போல ஒரு செயலின் விளைவை அறியாமல் அதில் இறங்கக்கூடாது. கசப்பான மருந்து உடலை காப்பது போல பெரியோர்களின் கடினமான சொல்லே ஒருவனை சீர்படுத்தும். நிழலின் அருமை வெயிலில் தெரியும், அதுபோல செல்வத்தின் அருமை அது இல்லாத வறுமை காலத்தில் மட்டுமே தெரியும். ஒருவன் பேசும் பேச்சை வைத்தே அவனது அறிவையும் பண்பையும் உலகம் எடை போட்டுவிடும். புலி பசித்தாலும் புல்லை தின்னாது, அதுபோல மேன்மக்கள் வறுமை வந்தாலும் தம் கொள்கையிலிருந்து மாறமாட்டார்கள். தன் தவறை உணர்ந்து திருந்துபவனே அறிஞன். தவறை மறைப்பவன் எக்காலத்திலும் முன்னேற முடியாது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உடல் நலத்தை பேணுவதே ஒருவன் தேடும் முதல் லாபம். இனிய சொல் பேசுபவனிடம் பகைவனும் நண்பனாவான். கசப்பான சொல் நண்பனையும் பகைவனாக்கும்.